ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் ஒண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணு கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். உசுல மணியாட்டம் உடம்பத்தான் பாரு, தெருவில் அசஞ்சாட்டும் திருவாரும் தேரு. ஓம குச்சி போல புடிச்சாரு தாரும், தாவி அணைச்சா தான் தாங்காது பாரும். இவரு ஏழு அடி நடக்கும் ஏனி அடி, நிலவ நின்னுக்கிட்டே தொட்டுடுவார் பாரு. மனைவி குள்ள மணி உயரும் மூணு அடி, இரண்டும் இணைஞ்சிருந்தா கேளிபனூறு. ரெட்ட மாட்டு வண்டி வரும்போது நெட்ட கூட்ட என்றும் இணையாது. இந்த ஒட்ட கந்தாங் கட்டி கிட கூட்ட வத்த பிடிச்சா நூறு வருஷம். நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுதான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். பொண்ணு கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் புருஷன் பொஞ்சாதி பொருத்தந்தா வேணும், பொருத்தம் இல்லாட்டி வருத்தந்தான் தோணும். அமைஞ்சாது போல கல்யாணம் பண்ணு, இல்ல நீ வாழு தனியால நின்னு. முதலில் யோசிக்கணும் பிறகு நேசிக்கணும், மனசு ஏத்துக்கிட்டா சேர்த்துக்கிட்டு வாழு. உனக்கு தகுந்தபடி குணத்தில் சிறந்தபடி இருந்தா ஊரறிய மாலை கட்டி போடு. பொந்து வீடு வாசல் இருந்தாலும் ஏய் சொந்தம் பந்தம் எல்லாம் அமைஞ்சாலும் அடக்குள்ள ரெண்டும் ஒட்டா விட்ட கல்யாணம் தான் கசக்கும். நூறு வருஷம் ஏய் நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒண்ணு கொண்ணு பக்கத்தில பொண்ணு புள்ள நிக்கையில கண்ணு படும் மொத்தத்தில கட்டழக அம்மாடி என்ன சொல்ல. நூறு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோழவனத்தில் ஒரு ஜோடி குயில் போலதான் காலம் முழுக்க சிந்து பாடணும்.